இப்போ வந்து 500 rupees. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆக்சுவலா டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. Welcome back to another video. So title பார்த்து தான் வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து நான் 500 rupees ஒரு Swiggy delivery manக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸா டிப்ஸ் கொடுக்க போறேன். ஸோ யூஸ்வலாக வந்து டிப்ஸ் வந்து நம்ம 20 rupees 30 rupees கொடுக்க போறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா டிஃப்ரெண்ட்டாக 500 rupees கொடுக்க போறோம். ஆக்சுவலாக எனக்கு ஐடியா என்ன பார்த்தீங்கன்னா 2021 rupees கொடுக்கலாம் பார்த்தேன், 2021 பிகாஸ் நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக தேதி வந்து 30th of December. இது வந்து இந்த வீடியோ கரெக்டாக நியூ இயருக்கு வரும். சரி டிப்ஸ் வந்து 2021 rupees கொடுக்கலாம் பார்த்தேன், 2021. பட் அவ்வளோ காசு என்கிட்ட இல்லை. ஏதோ யூடியூப் வந்து கொஞ்சம் காசு வந்து 500 rupees எடுத்து இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் டிப்ஸாக கொடுக்க போகிறேன் ஒரு ஸ்விக்கி டெலிவரிக்கு. ஸோ இது எதுக்கு பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு விஷயம் தான். பிகாஸ் இந்த 2020 நிறைய பேர் கஷ்டப்பட்டோம். ஆப்வியஸ்லி கொரோனா வந்துச்சு, நிறைய பேர் இழந்து போயிட்டாங்க, சில பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. ஆல்சோ இந்த டைமில் வந்து நிறைய பேர் வீட்டில் இருந்தோம். நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்விக்கி, டன்ஸோ, ஜொமேட்டோ இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணி தான் சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் யூஸ்வலி அந்த டைம் இந்த கொரோனா டைமில் யாரெல்லாம் வெளியில் போய் வேலை பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்விக்கி ஆளுங்க தான். ஆப்வியஸ்லி மெடிக்கல் சைட் வந்து டாக்டர்ஸ், நர்சஸ் கூட பண்ணாங்க. பட் சேம் டைம் நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ஒரு சர்வீஸ் இந்த மாதிரி ஆப்ஸ் தான். ஸோ அதில் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க டெலிவரி டிரைவராக. ஸோ அவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க இந்த வருஷம். அண்ட் இப்போ 2021 வரப்போது, இன்னைக்கு வந்து 2021. இந்த வீடியோ வரும்போதே ஆல்ரெடி நியூ இயர் வந்திருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன் ஹாப்பி நியூ இயர். ஸோ பேசிக்காக வந்து இந்த வருஷம் கஷ்டப்பட்டாங்க 2020. ஸோ இந்த வருஷம் ஒரு பாசிட்டிவாக ஆரம்பிக்கலான்னு தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ இது கரெக்டாக 1st of January வரும். ஐ ஹோப் யூ ஆல் ஹேவ் அ குட் இயர் அஹெட். பிகாஸ் கொரோனா ஸ்டில் இருக்குது, ஸ்டில் சேஃபாக இருக்கணும். பட் அட்லீஸ்ட் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு வேண்டிக்கலாம். அண்ட் எஸ் 500 rupees வச்சுருக்கேன். ஸோ ஆர்டர் பண்ணியாச்சு, 306 rupees. அட்ரஸ் போட்டு ஆர்டர் பண்ணிட போகிறேன். பிகாஸ் இப்போ டைம் ஆல்ரெடி 9:17. அஞ்சப்பர்லேருந்து ஆர்டர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நமக்கு சேலான் பரோட்டா தேவைப்படுது ராத்திரிக்கு. எஸ் வில் ஆர்டர் ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரீசனாக 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலில் டச் பண்ணோம். அதுக்கு வந்து 1000 rupees கிவ் அவேன்னு சொல்லியிருந்தேன். அமேசான் கிஃப்ட் வவுச்சர்னு 500, 300, 200. ஸோ 3 ப்ரைஸை ஸ்ப்ளிட் பண்ணி அது இப்போ தான் அனுப்பிச்சேன். ஆக்சுவலாக ரொம்ப நாள் நான் சொல்லியிருந்தேன் அனுப்புகிறேன்னு. பிகாஸ் வின்னர்ஸும் அனௌன்ஸ் பண்ணிட்ட ஒரு லைவ் வீடியோவில். அந்த வீடியோ நான் கீழே போகிறேன். ஸோ அந்த வின்னர்ஸ் வந்து இமெயிலை செக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கிவ் அவேலாம் நான் பண்ணுவேன் இந்த சேனலில். ஸோ இஃப் யூ நியூ டு த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எக்ஸைட்டிங்கான வீடியோஸ்லாம் நான் பண்ணுவேன். ஹோப்ஃபுல்லி ஒரு நாள் பெருசாக பண்ணலாம். அண்ட் இப்போ வந்து 500 rupees. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கைஸ் கால் பண்ணுறாரு. ஓ ஷிட், வந்துட்டார் போல. ஹலோ. வந்துட்டீங்களா சார்? இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சார். ஆக்சுவலாக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆக்சுவலாக சேனல் இருக்குங்க, சும்மா 2 கேள்வி கேட்கலாம். இல்லை மாஸ்க் ஓகே, வருஷம் முடிய போகுது. சும்மா ஜென்ரலாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா இப்போ முடிய போகுது. ஆல்ரெடி கொரோனா, ஆல்ரெடி நீங்கள்லாம் எல்லாம் கஷ்டப்பட்டீங்க. ஸோ அதுக்கு தான் சும்மா ஒரு ஓகேனா பண்ணலாம். ஒரு 2 கேள்வி தான். ஸோ சும்மா ஒரு கேள்வி கேட்டலாம். ஆக்சுவலாக 2020 உங்களுக்கு தெரியும் ரொம்ப மோசம் இருந்துச்சு. ஆக்சுவலாக இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஸ்விக்கியில். ப்ரோ ஆக்சுவலாக நீங்கள் ஸ்விக்கியில் சேர்ந்து எவ்வளோ நாளாக இருக்கு ப்ரோ? 2 years ஆகுது. 2 yearsல இருக்கீங்களா? ஓகே. ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நல்ல வேலை இல்லை 2 years சொன்னீங்க. ஆக்சுவலாக கொரோனாக்கு முன்னாலே ஒரு மாதிரியாக இருந்துச்சு ஃபார் டெலிவரி. இப்போது இந்த 2020 ஒரு மாதிரியாக இருந்துருக்கும். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய பேர் வெளியில் போகல. நீங்களும் தான் டெலிவர் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு 2020? ஏன்னா இப்போ 2 நாளில் நியூ இயர் வரப்போகுது. அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு தான் கேட்டேன். இப்போதைக்கு ஆர்டர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஆனால் வர நம்ம ரெகுலராக நம்ம எவ்வளோ பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அமௌண்ட் வருது. ஓகே. ஆனால் லைக் கம்மியானது மாதிரி இல்லையா? லைக் கொரோனாக்கு முன்னால மேபி ஜாஸ்தியாக வந்திருக்கும் ஏர்னிங்ஸ். கொரோனாக்கு முன்னாடி நல்லா இருந்தது. கொரோனாவில் சுத்தமாக நம்ம காலையில் எடுத்தோம்னா காசே வராது சுத்தமாக. புரியுது. ஸோ இப்போ நமக்கே வராது. ஓகே புரியுது. அது அங்கங்கே போலீஸ் பிடிச்சி செக் பண்ணுவாங்க. ஆமாம், ஃபுட் எடுத்துகிட்டு போகிறீங்களா, என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க? ஓகே. அதுவும் பேக் ஓப்பன் பண்ணி செக் செக் பண்ணுவாங்க. ஐயோ இதெல்லாம் தெரியும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஓகே. அதுக்கப்புறம் நாங்கள் அனுப்பி விடுவாங்க. ஆமாம், ஃபுட் இருக்கா, சரி கிளம்புங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகே. அதுவும் லைக் நீங்கள் வெளியில் வைக்கிற மாதிரி இருக்குமா சாப்பாடு யூஸ்வலாக? லைக் இல்லைன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து நம்ம டோர்கிட்டே வச்சுட்டு போயிடுங்க, வராதிங்க, டோர்கிட்டே வச்சிடுங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம். ஓகே. அவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் கையிலே வாங்க மாட்டாங்க ஃபுட்டை. நீங்கள் வச்சுட்டு போயிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், நீங்கள் வச்சு இல்லை கூட என்னாச்சும் அங்கே பக்கத்துலேயே டோர் பக்கத்துலேயே கூட அந்த மாதிரி நினச்சி வச்சுருவாங்க, அதில் வச்சுட்டு போயிடுங்க அப்படின்ட்டு.
நான் வேற எப்படி நான் லைக் அவங்க டிப்ஸ் கொடுப்பாங்களா ஜெனரலா? டிப்ஸ் வந்து இப்போ ஆட் ஆகுறது வந்து ஆன்லைன்லேயே பண்ணிடுறாங்க ஒரு சிலர். ஓகே. ஆனால் அதுலேயும் பர்சன்டேஜ் எடுக்கிறாங்களே ஸ்விக்கி எடுக்கிறாங்க. எனக்கு அது தெரியாது. கடைசியில் வரும்போது ஒன்றுமே தெரியல. ஓகே புரியுது. ட்ரூ லைக் சும்மா 20 ரூபீஸ் போடுவாங்க, 20 ரூபீஸ் போடுவாங்க, 10 ரூபீஸ் கழிச்சு தான் தராங்க. உங்களுக்கு தெரியாது. அது தெரியாது, எனக்கு தெரியாது. ஸோ பெட்டர் டைரக்டா நிறைய கஸ்டமர் சொல்லி அப்படி சொல்லி கொடுப்பாங்க. நான் கொடுக்கறது வந்து உங்களுக்கு போதானு தெரியல, நான் அதனால தான் நான் கையிலே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கையிலே கொடுத்துருவாங்க ஒரு சில கஸ்டமர். ஜெனரலாக எவ்வளோ கொடுப்பாங்க? லைக் 20, 10 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். ஒரு சில கஸ்டமர் இப்போ அட்ரஸ் ராங்காக புக் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி கஸ்டமர் வந்து அதுக்கேற்ற மாதிரி 50ஓ 60ஓ அந்த மாதிரி. ஆனால் மழை டைம்லும் எக்ஸ்ட்ராவாக தராங்க. மழை டைமில் வந்து நம்மளுக்கு மழை ஒரு சில நேரத்தில் பேஞ்சிக்கிட்டே இருக்கும், ஆனால் காசு வராது. ஓ அது வேற. ஆமாம். ஆனால் நம்ம கிட்ட வாங்குறாங்களே காசு. நம்ம உங்ககிட்ட 15 ரூபீஸ் அப்படி சார்ஜஸ் பண்ணுவோம். 25 எங்களுக்கு கொடுக்கறது வந்து 15 தான் தருவாங்க. இப்போ நம்ம ஆக்சுவலா அவங்க 30 40 எடுக்கறாங்க போல, அதுல உங்களுக்கு 15 வருது போல. அது எங்களுக்கு தெரியாது. நீங்க எவ்வளவு பே பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க ஃபுட் ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு பே பண்றீங்கன்னு தெரியாது. ஆனா நம்மளுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா 15 ஒரு ஆர்டருக்கு 15. ஓகே ஓகே. அது மழை பெஞ்சிட்டு இருக்கும், திடீர்னு அந்த நேரத்துல ஆர்டரும் வரும். ஆர்டர் வந்து நம்ம போய் எடுப்போம், ஆனா அந்த நேரத்துல அது ஆட் ஆகாது. அது 15 ஆட் ஆகாது. அது வேற இருக்கு. அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. ஆனா ஓவரால் ஏதோ போயிட்டே இருக்கு உங்களுக்கு. ஆனா இந்த வருஷம் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க நீங்க. அப்படி கொரோனால சுத்தமா ஒண்ணுமே இல்ல. ஆமா ஆமா. ஆனா பேசிக்கா ஆர்டர்ஸ் கம்மியா வரும். ஆமா, ஆர்டர்ஸ் யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த கொரோனாக்கு பயந்து யாரும் ஆர்டர் பண்ண மாட்டாங்க. அது வேற. இல்ல வெளியிலே போறது இல்ல, அது ஆர்டர் நான் ஏதோ ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி சரி. அதான் உங்களுக்கு ஜென்ரலா கேட்ட 2 கேள்வி. ஆக்சுவலா வந்து இந்த நியூ இயர் முடிய போகுது. சரி, உங்களுக்கு ஒரு குட் கெஸ்டா மாதிரி, ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டீங்க. ஸோ ஆக்சுவலி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆக்சுவலா டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. இல்ல நீங்க வச்சுக்கோங்க. ஒரு எதுக்குன்னா லைக் ஏன்னா ஸ்விக்கில நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, எனக்கு தெரியும். லைக் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ நான் கூட மழையில வந்தேன், எனக்கு நார்மலா வண்டி கூட ஓட்ட முடியல. ஸ்விக்கிக்காரங்க பேக் வச்சுட்டு எனக்கு செம்மையா ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி இந்த வருஷம் முடிய போகுது, அட்லீஸ்ட் நம்ம மூலியமா ஒரு ஹெல்ப் பண்றது தான் உங்களுக்கு இது கொடுக்குறேன். நீங்க 50 ரூபீஸ் சொன்னீங்க, இப்போ 500 ரூபீஸ் உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி இல்ல ப்ரோ, அப்படிலாம் இல்ல. லைக் உண்மையில லைக் ஜென்ரலா வச்சுக்கோங்க ப்ரோ. இட்ஸ் ஓகே. லைக் ஐம் ஹாப்பி பிகாஸ் இப்போ எனக்கும் கஷ்டப்பட்டேன். இட்ஸ் ஓகே ப்ரோ. இதை வச்சுக்கோங்க ப்ரோ. இட்ஸ் ஓகே. ஹாப்பி. பார்த்துக்கோங்க, நீங்கள் நல்லா பண்ணுங்க ப்ரோ. நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் இது கொடுத்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் யூஸ்வலாக கொடுக்க மாட்டாங்க, இப்போ எல்லாம் போயிடுவாங்க. இல்லை நீங்கள் ஆனஸ்டாக சொன்னீங்க. ஸோ தேங்க்யூ. நீங்கள் யூஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு தான். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா யூஸ்வலாக 50-20 சில பேர் கொடுக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பேக்கில் அவங்க ஃபுட் ஆர்டர் பண்ணி வெயிட்டாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ட்ரூ ட்ரூ. 10 மீல்ஸ் அப்படின்னு ஆர்டர் பண்ணும்போது நம்மளால தூக்கிட்டே போக முடியாது. அதை தூக்கி எடுத்துட்டு போய் நம்ம வச்சா கூட உண்மையிலே நடந்தது என்னன்னா, ஒரு வாட்டி எனக்கு ஆர்டர் வந்தது 15 மீல்ஸ். 15 ஃபுல் ஒரே ஆர்டர்ல 15 மீல்ஸ். என்னால பேக் நான் எப்பவுமே வண்டியில தான் கட்டியிருப்பேன். வண்டியில கட்டிட்டு அந்த பேக்கோட கழட்டி எடுத்துட்டு என் ஷோல்டர்ல வச்சு எடுத்துட்டு போயிட்டு செகண்ட் ஃப்ளோர்ல எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். நான் வாங்கிட்டு கேஷ் ஆன் டெலிவரி. அது 1305 என்னமோ கரெக்டா 1305 எடுத்து என் கையில கொடுக்குறாங்க. ஒரு டிப்ஸும் இல்லை, வெறும் 1305 அமௌண்ட். அந்த அமௌண்ட் எடுத்துட்டு வந்து என் கையில கொடுக்குறாங்க. அந்த மாதிரியே இருக்காங்க கஸ்டமர். அந்த மாதிரியே இருக்காங்க. நல்ல இப்போ போனாலே 20 ரூபீஸ் அது மினிமம் 10 20 அந்த மாதிரி. அது கேஷ் ஆன் டெலிவரி வந்தால் தான் அந்த 20 10 தருவாங்க. ஆன்லைனுக்கு நம்ம வச்சுட்டு ஒரு இப்போலாம் என்னன்னா வச்சுட்டு போங்க, இங்கே வச்சுட்டு போயிடுங்க. அதுக்குன்னே எங்கள் ஆப்பில் வந்து நோ கான்டாக்ட் டெலிவரின்னு ஒன்று. நோ கான்டாக்ட் டெலிவரினா நம்ம டோர் கிட்ட வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றணும். அவங்க கஸ்டமர் அதை பார்த்து நான் ஃபுட் எடுத்துப்பாங்க. நன்றி. ஏதோ எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக இந்த வருஷம் முடியாது, எல்லாரும் கஷ்டப்பட்டோம். சரி நம்ம முடிந்ததே ஹெல்ப் பண்ணுறேன். சரி நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. பார்த்து போயிடலாம். தேங்க்யூ ஸோ மச். ஓகே கைஸ், ஸோ ஃபைனலி ஆர்டர் வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக கஷ்டமாக இருந்துச்சு கொடுக்கவே. லைக் ஒரு மாதிரி எமோஷனல் ஆச்சு. பிகாஸ் எவ்ரி ஒன் கஷ்டப்பட்டோம் இந்த வருஷம் 2020 கஷ்டப்பட்டோம். சரி பார்த்தீங்களா, பேசவே எனக்கு ஒன்றுமே ஐடியா வர மாட்டேங்குது. ஆக்சுவலாக 2020 நிறைய பேர் கஷ்டப்பட்டோம்.
ஸோ ஐம் ஷுர் அவர் சந்தோஷப்பட்டுப்பான்னு நினைக்கிறேன். பிகாஸ் அவரே சொல்லும் போது லைக் மேபி மேக்ஸிமம் 50 rupees டிப்ஸ் கிடைச்சிருக்கும். இப்போ 500 rupees நான் கொடுத்தேன். ஸோ அவருக்கு கண்டிப்பாக உள்ள ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆக்சுவலி அவரும் இமோஷனல் ஆகிட்டாரு. எனக்கு கொடுக்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பிகாஸ் லைக் இந்த மாதிரி ஆளுங்க ஸ்விக்கி ஆளுங்க படுற கஷ்டம் எனக்கு தெரியும். லைக் ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும். பட் நம்ம யூஸ்வலாக ஹெல்ப் பண்ண மாட்டோம்ல. ஸோ இப்போது ஹெல்ப் பண்ணும்போது ஒரு மாதிரியாக சந்தோஷம் அண்ட் ஆல்சோ கொஞ்சம் இமோஷனலாக இருந்துச்சு. பிகாஸ் எல்லோரும் கஷ்டப்பட்டோம்ல இந்த வருஷம். ஸோ எஸ், ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. சும்மா ஒரு பாசிட்டிவிட்டிக்காக தான் பண்ணுறேன். லைக் இந்த வருஷம் 2021 நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை ஹெல்ப் பண்ணலாம். அண்ட் நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணிங்க. அவர் சொல்கிற மாதிரி ஆன்லைன் பண்ணிங்கன்னா யூஸ்வலாக டிப்ஸ் நீங்கள் கொடுக்காதீங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச ஸ்விக்கி யூஸ்வலாக அடிப்பாங்க கமிஷன்ஸு. முடிஞ்சால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணும்போது கேஷ் ஆன் லைக் டிப்ஸுக்கு வந்து கேஷ் மாதிரி தந்துருங்க. ஒரு 20-30 rupees கூட கொடுத்தா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 5 ஆர்டர் வந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் 200 அந்த மாதிரி வரும். ஸோ இட்ஸ் குட் திங் தானே. லைக் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி. இப்போ பாருங்கள் 15 மீல்ஸ் வந்து வாங்கிட்டு யாருமே அதே அமௌண்ட் கொடுக்குனா எவ்வளோ கடுப்பாக இருக்கும். பட் நம்ம சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. பட் ஒரு ஹோப் இருக்கும்ல, யாராவது நம்மளை ஹார்ட் ஒர்க் ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த மாதிரி டிப்ஸ் கொடுப்பாங்கன்னு யோசிப்பாங்களே இந்த மாதிரி டெலிவரி ஆளுங்க. அந்த மாதிரி படும்போது ஆப்வியஸ்லி கஷ்டம் தானே. ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் இது பார்த்துட்டு நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் 10 ரூபா 20 rupees டிப்ஸ் அந்த மாதிரி கொடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்கேஸ் நீங்கள் இந்த சேனல் புதுசுனா இந்த மாதிரி நான் ஃபுட் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் அண்ட் சில vlogsலாம் வரப்போகுது vlogs. அண்ட் ஆல்சோ மேபி ஃபியூச்சரில் பைக் வீடியோஸ் கூட பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். லைஃப் ஸ்டைல் வீடியோஸ்லாம் ஆக்சுவலாக ஒரு vlogging சேனல் மாதிரி. சப்போஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Idris Explores. ஹாப்பி நியூ இயர் அகேன். இந்த வருஷம் ஆப்வியஸ்லி கொரோனா இருக்குது. பட் ப்ளீஸ் ஸ்டே சேஃப். இந்த வருஷம் அது கொஞ்சம் பெட்டராக போகும்னு வேண்டிக்கலாம். டேக் கேர் அண்ட் ஸ்டே சேஃப். பாய்.